राधे जय जय माधव राधे जय जय माधव गीते. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பொருள்: ராதையே, மாதவருக்கு பிரியமானவளே, கோகுலத்தின் கன்னி பெண்களால் வணங்கப்படுபவளே, உமக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். உமக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டும். ஸ்ரீ தாமோதரரின் அன்பையும் பற்றுதலையும் அதிகரிக்கும் விதத்தில் ஆடை அனுபவங்களே, ஸ்ரீ ஹரிக்கு இன்பமளிக்கும் முதல்களை கொண்ட விருந்தாவனத்தின் அரசியே, மன்னர் விருஷபானு என்னும் கடலிலிருந்து உதித்த புது நிலவு தேவதையே, லலிதாவின் தோழியே, அற்புத குணங்களினால் விசாகாவிற்கு இன்பம் அளிப்பவளே, கருணையால் நிறைந்தவளே, சனகர் சனாதனர் முதலியோரிடமிருந்து தெய்வீக குண வர்ணனையை பெறுபவளே, ராதையே, என் மீது கருணை கொள்ள வேண்டுகிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி, டிவோட்டிஸ் பிரணாம்ஸ் எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹோஸ்ட் ஆயிக்கிறீங்களா மாதாஜி? உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன் மாதாஜி. பண்ணிட்டேன். ஆரம்பிக்கலாம்ல மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. அவசியம் மாதாஜி, அவசியம் மாதாஜி. பகவானோட அனுகிரகம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரணதி பாட சொல்லிடலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன மாதாஜி? பிரணதி பாட சொல்லிடலாமா மாதாஜி? யாரையாது? ஹரே கிருஷ்ணா பாடுறாங்களா? பாட பாடுவாங்க மாதாஜி. பாடுவாங்க. யாராவது பாடுறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாராவது பாடுறீங்களா மாதாஜி? பிரணதி பாடுறீங்களா யாராவது? நான் படிக்கிறேன் மாதாஜி. நான் பாடுறேன். ஓகே மாதாஜி, வாங்க. ஹரே கிருஷ்ணா. ராதா அது பாடுவீங்களா மாதாஜி? ஜெய ராதா மாதவ. நான் பாடுறேன் மாதாஜி. ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிகாரி, ஜெய ராதா மாதவா ஜெய குஞ்ச பிகாரி, ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवरदारी यशोदनन्दन व्रज जनरञ्जन, यशोदनन्दन व्रज जनरञ्जन, यमुनाधीरा वनसारी, यमुनाधीरा वनसारी, जय राधा माधवा जय कुञ्ज बिहारी. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. பிரணதி பாடிருங்க மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. ஓ நம பகவதே வாசுதேவாய, ஓ நம பகவதே வாசுதேவாய, ஓ நம பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசகலாய சத்குருன்மிலம் येन तस्मै श्री गुरुवे नमः. चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरु वैष्णवांस च श्रीगुरु साग्रजातं सगगण रघुनाथविदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान सहगण ललिता श्री विशाखन विदां सच. हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगतपदे गोपेश गोपिका कांताद राधा कांताद नमोस्तुते. तप्त तप्त कांचन गौरांगी राधे वृंदनेश्वरी वर वृषभ भानु सुदे देवी प्राणामि हरिप्रिय. वाञ्छा कल्पतरुभ्य च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो वदान्ये कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्याय नमो नाम्ने गौर विषे नमः. गुरुवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमो नमः. ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय पूंतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी नामिने नमस्ते सरस्वती देव
गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पासयति देशतारिणी श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माता जी ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நல்லா பாடினீங்க. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு Thank you, Mataji. வேற யாராவது மாதாஜி பாடணும். டெய்லி நீங்க தான் பாடணும் இனிமே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். சரி, நம்ம அடுத்த டாபிக் போலாமா? ஹரே கிருஷ்ணா. போலாம் மாதாஜி. ஹரே ஓகே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம நேற்று பார்த்த அந்த அத்தியாயத்தினுடைய பெயர் என்ன? ஜட இயற்கையின் குணங்கள் மாதாஜி. எத்தனை குணங்கள்? 3 குணங்கள் மாதாஜி. ஓகே, எல்லாரும் சொல்லணும். ஆளுக்கு ஒண்ணு சொல்லணும். அந்த 3 குணங்கள் என்னென்ன? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம். சத்துவம், ரஜோ, தமோ தமோ குணம். குணம். சத்துவ குணம் எத்தகைய தன்மை உடையது? யாராவது அடுத்து வேற? மாதாஜி, சத்துவ குணம். ஸ்ரீதேவி மாதாஜி கேளுங்க நீங்க. தத்துவ குணம் தூய்மை இருப்பதில்லை அந்த குணத்தில். தூய்மை ரஜோ இருக்காதா? குணம் தூய்மை இருக்காதுன்னு சொல்றீங்களா? தூய்மையாக இருப்பதில்லை தமோ குணத்தில். சத்துவ குணம் ரஜோ வந்து குணம் ஹாப்பியா, சந்தோஷமா, நிம்மதியா இருப்பாங்க மாதாஜி. சத்துவ குணம் வந்து தூய்மையானது மாதாஜி. தமோ தான் தூய்மையா தூய்மையா இருப்பாங்க, இருக்காது. சந்தோஷமா இருப்பாங்க. ரஜோ குணம் வந்து இன்னும் ஆசைப்பட்டு நிறைய இது வேணும் அது வேணும், நிறைய வீடு வாங்கணும், காசு வாங்கணும், பங்களா வாங்கணும், கார் வாங்கணும், அப்படி பதட்டமா இருப்பாங்க எப்பவுமே. தமோ ஓகே. குணம் வந்து ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க, குடிச்சிட்டு அப்படி தூங்கிட்டு அப்படியே எந்த வேலையும் செய்யாம அப்படியே மந்தமா இருப்பாங்க. அதுவும் மாதாஜி 3 குணம். ஓகே, வெரி குட். யார் சொன்னது இப்போ? அருள்மொழி மாதாஜி. மாதாஜி. அருள்மொழி மாதாஜி. அடுத்து வேற யாருக்காவது சான்ஸ் கொடுங்க மாதாஜி. நமது உடல்ல இருக்கக்கூடிய 9 வாயில்கள் என்னெல்லாம்? மற்றவங்க ஸ்ரீதேவி மாதாஜி கேளுங்க மாதாஜி. நீங்க பார்ட்டிசிபென்ட்ஸ். பார்ட்டிசிபென்ட்ஸ் சொல்லுங்க மாதாஜி. ஆன்சர் பண்ணுங்க மாதாஜி. மாதாஜி கேக்குறாங்களா? ஆன்சர் பண்ணுங்க மாதாஜி. இங்க சொல்லுங்க. யாரு எல்லாரும் சொல்லலாம். வாய், மூக்கு, செவி. எல்லாரும் ஒவ்வொருத்தர் தான் சொல்றாங்க மாதாஜி. 4 பேர் தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கொஸ்டினுக்கு ஒருத்தர் சொல்றாங்க மாதாஜி. வெரி குட், வெரி 2 குட். கண்ணு, 2 காது, நாசி துவாரங்கள், வாய், பாலுறுப்பு, ஆசனவாய், அதான் 9 இது நவ இதுன்னு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இந்த 9 வாயில்களும் எப்ப பிரகாசிக்கும்? என்ன குணம் மேலோங்கி இருந்தா பிரகாசிக்கும்? சத்துவ குணம். வெரி குட். சத்துவ குணம் மேலோங்கி இருந்தா தான் இந்த 9 வாயில்களும் பிரகாசமா இருக்கும். அப்பதான் வந்து அந்த சத்துவ குணத்துல தான் எல்லாரும் என்ன செய்வாங்க? பொருட்களினுடைய உண்மையான நிலையை வந்து காண முடியும் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? ஆனாலும் சத்துவ குணம் தான் பரிசுத்தமானது, ஞானம் கொடுக்குது, அறிவை கொடுக்குது, நமக்கு இன்பத்தை கொடுக்குது. ஆனாலும் இந்த சத்துவ குணத்தினால இந்த உயிர்வாழிகள் கட்டுண்டு இருக்காங்க. எதனால கட்டுண்டு இருக்காங்க? அவங்களுக்கு வந்து இன்பமா இருக்காங்க இல்லையா? அந்த இன்பத்தினாலேயும் ஞானத்தினாலேயும் கட்டுண்டு இருக்காங்க இல்லையா? ஆமா, அவங்க வந்து சந்தோஷமா இருக்காங்க. ஆனா அந்த நிலையும் இருக்கக்கூடாதுங்கிறாரு பகவான். சந்தோஷமா அறிவு மயமா இருக்காங்க. ஆனா அந்த அறிவை வந்து இன்னும் நம்ம மேலோங்கி புது புது கண்டுபிடிப்புகள் செய்யணுங்கிற ஆசை வந்து அந்த ஆசையை தானே உண்டாக்கும் இல்லையா? விஞ்ஞானிகளுக்கு இன்னும் நல்ல சொல்லணும்ட்டு ஆசிரியர்களுக்கு இருக்கும் இல்லையா? அதுவும் இருக்கக்கூடாது. சுத்த சத்துவத்துக்கு போகணும்னு சொல்றாரு. சுத்த சத்துவத்துக்கு போகணும் அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்க்கணும். இவங்க வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க எதனால கட்டுப்படுத்தப்படுறாங்க? அவங்களுக்கு என்ன ஆசையினால கட்டுப்படுத்தப்படுறாங்க. என்ன பேராசை.
பௌதிக ஆசையினால. பௌதிக வாழ்க்கையில பௌதிக ஆசையினால. வெரி குட், வெரி புலனுணர்ச்சி ஈடுபடுவது அது மாதிரி எல்லாம் அவங்க ரொம்ப இது பண்றாங்க, குட், ஈடுபடுறாங்க. வெரி குட், வெரி குட். தமோ குணம் அதிகரிக்கிறப்போ எப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும்? செயலற்ற தன்மை வரும் மாதாச்சி. அவங்க ரொம்ப சோம்பேறியா இருப்பாங்க, மயக்கமா இருப்பாங்க, போதையிலே இருப்பாங்க. வெரி குட். ஆமா, இந்த எதுவுமே அறியாமை செயலாற்றுறது இல்ல, இருப்பாங்க. எதுவுமே செயலாற்றுறது இல்ல, எதுவுமே செய்யணும்னு தோன்றது இல்ல அவங்களுக்கு. தோன்றது இல்லை. எப்பவும் சாப்பிடுறது தூங்குறது இதுதான் அவங்க வேலை இல்லையா? அதை பார்த்தோம். ஆமா. வெரி குட், நல்லா ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, நல்லா கவனிங்க. அதுக்கு அடுத்து வந்து 14ல நம்ம என்ன பார்த்தோம்? ஒவ்வொரு குணத்திலையும் மரணம் அடையும் போது அவங்க எந்தெந்த லோகங்களுக்கு போறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? படிச்சமா இல்லையா? ஆமா படிச்சோம் மாதாச்சி, மாதாஜி. படிச்ச மாதாச்சி. தத்துவ குணத்துல மரணம் அவங்க என்ன நினைச்சு உயிரை அடையக்கூடியவங்க. விடுறாங்களோ அந்த இதுவாவே போறாங்க அடுத்த ஜென்மத்துக்கு அப்படின்னு சொன்னீங்க மாதாச்சி. ஆமா, அடுத்த ஜென்மத்துக்கு போறாங்க. முதல்ல அந்த எந்த ஒரு எண்ணத்துல இருந்தாங்களோ அந்த லோகங்களுக்கு, உயர் லோகங்களுக்கு அந்த செல்லக்கூடிய ஒரு லோகங்களுக்கு தன்மை. போறாங்க. தன்மை யாருக்கு தான் இருக்கு? சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? ரஜோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு பௌதிக ஆசைகள்னால, ஆர்வத்தினால, அந்த ஆசையினால அவங்க திரும்பவும் எங்கதான் வர வேண்டியது இருக்கும் மரணத்துக்கு பிறகு? எங்க வருவாங்க? பௌதிக வாழ்க்கைக்கு தான் திரும்பவும் வருவாங்க மாதாச்சி. பௌதிக இந்த பூலோகத்துக்கு தான் வரணும் இல்லையா? பூலோகத்துக்கு தான் வருவாங்க. பூலோகத்துக்கு வந்தா தான் நம்முடைய ஆசைகளை எல்லாம் நம்ம நிறைவேற்றி கொள்ள முடியும் இல்லையா? ஆகையினால அவங்க எல்லாம் திரும்ப இந்த பூலோகத்துக்கு தான் வருவாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? அவங்க எப்பவோ அறியாமையில இருக்காங்க, ஒண்ணுமே தெரியாது, தூக்கத்துல இருப்பாங்க. அவங்க வந்து பொதுவா எங்க போவாங்க? எந்த லோகத்துக்கு போவாங்க? நரக லோகத்துக்கு போவாங்க. இல்லைன்னா மரமா சரியா அப்படி போவாங்க இல்லையா? தமோ குணத்துல இருக்கிறவங்க. படிச்சிருக்கமா இல்லையா? ஆமா மாதாஜி, நம்ம இப்ப இருக்கிற நிலைமையோட அடுத்த இது கீழே போயிடுவாங்கன்னு சொன்னீங்க. கீழே அனிமல் அந்த மாதிரி. அனிமல் அந்த மாதிரி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஆக ஒவ்வொரு குணத்திலேயும் நம்ம எந்த குணத்துல இருக்கோமோ அதுக்கு ஏற்றபடி நமக்கு வந்து பிறவி கிடைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? நம்ம என்ன காரியம் செய்கிறோமோ அந்த காரியத்தினுடைய விளைவுகளினுடைய பலன்களை இந்த உலகத்துல வந்து தான் அனுபவிக்கணும். அது புண்ணியமா இருந்தாலும் சரி. இப்போ புண்ணியம் செஞ்சிருந்தா புண்ணிய லோகங்களுக்கு போய் தேவலோகத்துக்கு போய் அதை அனுபவிச்சுட்டு திரும்ப நம்ம செஞ்ச பாவ காரியங்களுடைய பலனை அனுபவிக்க இங்கே தான் வரணும். இங்கே வர்றப்போ இந்த 3 குணங்களுக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து நம்முடைய செயல்களை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நேற்று விரிவாக படித்தோம். அடுத்ததுக்கு போகலாமா மாதாஜி? இல்லை இதில் இன்னும் விரிவாக சொல்லணுமா உங்களுக்கு? ஹரே இல்ல கிருஷ்ணா. மாதாஜி, நெக்ஸ்ட் போலாம். 19 போலாம். 19 யாராவது வாசிங்க. 19வது. காந்திமதி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருங்க நான் சொல்றேன், நீங்க பாருங்க. அந்த 19 ஸ்லோகம். நாண்யம் குணேபிய கர்த்தாரம். எல்லாரும் சொல்லுங்க. நாண்யம் குணேபிய கர்த்தாரம் யதா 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 திஷ்டானு பஷ்யதி. தஷ்டானு பஷ்யதி குணேப்யஸ்ய பரம் வேத்தி குணேப்யச்ச பரம் வேத்தி பரம் வேத்தி மத்பாவம் சோதி கச்சதி. மத்பாவம் கச்சதி. நாண்யம் குணேப்ய கர்த்தாரம் யதா திஷ்டானு பஷ்யதி. நாண்யம் குணேபிய கர்த்தாரம் தானிய குணேபிய கர்த்தாரம் யதா திருஷ்டானு யதா பஷ்யதி திருஷ்டானு பஷ்யந்தி. பஷ்யதி. பஷ்யதி யஸ்ய பரம் யஸ்ய பரம் வேத்தி மத்பாவம் சோதி கச்சதி. மாதாஜி, நான் இப்ப எதுக்காக வாசிச்சேன்னா அந்த ப்ரொனன்சியேஷன் கொஞ்சம் புக்கு இருந்தா நீங்க பார்க்கலாம். புக்கில் வந்து குணேப்பிய கு அந்த 3 போட்டிருந்தா கு சொல்லணும், 2 இருந்தா கு. ஓகே, ஓகேயா? மத்து இது இது 3 போட்டா இது. அடுத்த பாலுக்கு பக்கத்துல 4 போட்டிருக்கு. இந்த இந்த இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டா அழகா வாசிடலாம் மாதாஜி.
அதாவது ஒண்ணுமே போடலைன்னா சாதாரண ஒரு இது. ஏன்னா நமக்கு சான்ஸ்கிரிட் தெரியாது. गुणेभ्य कर्ताराम् கொஞ்சம் கவனிங்க மாதாஜி. சான்ஸ்கிரிட் நமக்கு தெரியாது. அதனால வந்து நம்ம இந்த இந்த இதை புக்கில் போட்டிருக்கு, அழகா போட்டிருக்கு. ஒண்ணு போட்டா சாதாரணமா சொல்லலாம், 2 போட்டா இத்து, அது கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். 3 போட்டா இத்து, அந்த இது இத்து சவுண்ட் வரணும். 4 போட்டா இத்து, இன்னும் வந்து அழுத்தி சொல்லணும். அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இதுல பெருசா இல்லை. நீங்க அழகா வாசிக்கிறீங்க, வாசிங்க. அடுத்தது வாசிங்க மாதாஜி. நான் சும்மா அதாவது எல்லாருக்கும் புரியட்டும்ங்கிறதுக்காக சொன்னேன். சிலர் வந்து நீங்க நல்லாவே வாசிப்பீங்க. அதாவது நானே வாசிச்சுங்களா? வாசிறீங்க காந்திமதி மாதாஜி, நீங்க தானே படிக்கிறீங்க? ஆமாம், படிச்சிருங்க. நீங்களே வாசிங்க. நாண்யம் குணேபிய கர்த்தாரம் யதா திஷ்டானுபஷ்யதி குணேபியஸ்ச பரம் வேத்தி மத்பாகம் சோதி கச்சதி. எல்லாம் வேற யாராவது வாசிங்க. இது சரி. எல்லாருக்கும் சான்ஸ் கொடுப்போம். ஓகேங்க. எல்லா செயல்களிலும் வாசிங்க மாதாஜி. எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களைத் தவிர வேறு கர்த்தர் யாரும் இல்லை என்பதையும், பரமபுருஷர் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. ஆக இதுல என்ன போட்டிருக்குன்னா, நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்களும் இருக்குல்ல, என்ன செயல் செஞ்சாலும் சரி, அது வந்து டீச்சிங்காக இருந்தாலும் சரி, வேறு ஐடியாக இருந்தாலும் சரி, குக்கிங்காக இருந்தாலும் சரி, இதெல்லாம் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இயற்கையினுடைய குணங்கள் தான் இல்லையா? நீ சாத்வீகமாக சத்வத்தில் இருந்தால் நம்முடைய சமையல்லாம் சூப்பராக அமையும், பகவானுக்காக நம்ம பிரசாதம் செய்கிறப்போ இல்லையா? ரஜோகுணத்தில் இருந்தால் ஏனோதானு செய்வேன். ரொம்ப ஹரிபரியில் செய்கிறப்போ அது கொஞ்சம் உப்பு கூடும் அல்லது உரப்பு கூடும், ஏதோ ஒன்று தப்பாக வரும் இல்லையா? தமோ குணத்தில் இருந்தால் எதுவுமே சரியாக வராது. ஆகையினால என்ன செயலாக இருந்தாலும் சரி, அது இயற்கையினுடைய குணங்களால் தான் அந்த செயல்கள் நடைபெறுது. அதை தவிர வேற யாரும் காரணம் இல்லை. நம்ம யாரையும் குறை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த இயற்கை குணங்களுக்கு உட்பட்டவங்க யாரு? உயிர்வாழிகள். நம்மெல்லாம் வந்து இயற்கை குணங்களால் கட்டுண்டு இருக்கோம். ஆனால் பரமபுருஷ பகவானுக்கு அவர் ஏற்படுத்தியது தான் இந்த குணங்கள், அவருடைய பகிரங்க சக்தி தான். இருந்தாலும் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரிந்து கொள்ளக்கூடியவன் தான், இதை காண்பவன் தான் பகவானுடைய இயற்கையை அடைகிறான். இயற்கைன்னா என்ன? பகவானை சென்று அடைகிறான். ஓகேயா? பகவானுடைய தன்மையை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஓகேயா? புரியுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது மாதாஜி. அடுத்தது கொண்டு மாதாஜி எப்படி பார்த்துக்கிட்டே இருங்க. ஹரே கிருஷ்ணா. இப்போ அடுத்தது முக்தி அளிக்கும் ஞானம். இதெல்லாம் இப்போ உடல் இருக்கு, இந்த உடல் வந்து எதனால வழங்கப்பட்டது? 3 குணங்களால் தான். உடலுக்கு தான் இந்த குணங்களுக்கு உட்பட்டு உடல் தான் செயலாற்றுது. ஓகேயா? அந்த செயல் வந்து எதனால வழி நடத்தப்படுது? இந்த 3 குணங்களால் தான். நம்ம ஏற்கனவே ஸ்லோகத்துல பார்த்துட்டோம். அதனுடைய இலக்கு வந்து குணங்களால் தான் உறுதி செய்யப்படுது. இலக்கு என்ன? சமையல்னா சரியானபடியாக சமையல் பண்ணியிருக்கோமா, இல்லை நம்ம வந்து ஒரு ஆன்மீக குருகிட்ட இருந்து சரியா வந்து கேள்வி ஞானத்தை பெற்றிருக்கோமா அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் வந்து எதை வச்சிருக்குன்னா இந்த 3 குணங்களால் தான் உறுதி செய்யப்படுது. நம்ம சாத்வீகமா இருந்தா ஆன்மீக குருவினுடைய அறிவுரையை வந்து ரொம்ப காமா, ரொம்ப கேர்ஃபுல்லா, ரொம்ப வந்து இன்வால்வ்மெண்ட்டோட நம்ம வந்து கேட்போம் இல்லையா? ஆகையினால இந்த குணங்களால் தான் நம்ம செய்யக்கூடிய செயலினுடைய இலக்கம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, ஆத்மா இந்த செயல்களில் ஈடுபடலை. நல்லா கவனிச்சுக்கோங்க. உடலும் புலன்களும் மட்டும்தான் இந்த குணங்களுக்கு உட்பட்டு செயலாற்றுது. ஆனால் ஆத்மாவுக்கு வந்து இந்த செயல் உணர்வாக தான் இருக்கு. அது வந்து இந்த செயலில் இருந்து தனியாகத்தான் இருக்கு. பரமபுருஷ பகவான் வந்து இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், இதில் ஈடுபட மாட்டார் இல்லையா? ஆக ஆத்மாவுக்கு தான் விடுதலை அப்படிங்கிறத, முக்திங்கிறது நம்ம பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தடுத்து போங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது 20வது வேற யாராவது வாசிங்க.
குணாநேதானதித்ய தரிந்தேஹி தேக சமுத்பவான் ஜன்மம் மிருத்யு ஜரா துக்கைர் விமுக்தோ அம்ருதமஷ்ணுதோ. சொல்லுங்க மாதாஜி, வேற யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ். உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏன் மாதாஜி ஸ்லோகம் வாசிக்கல? நான் வாசிதான் காட்டினேன். ஹரே கிருஷ்ணா, பரவாயில்ல. அடுத்து உடலை வாசிக்கிறேன் உடையவன். மாதாஜி. இருங்க மாதாஜி, போவோம் அடுத்ததுல இருந்து பார்த்து. அடுத்தட வாசிக்கிறேன் மாதாஜி. உடலை உடையவன், நம்மெல்லாம் இந்த ஆத்மாவுக்கு இந்த உடலை கொடுத்துருக்கோம். இந்த உடலை உடைய நாமெல்லாம் இந்த ஜட உடலோடு தொடர்புடையதான் 3 குணங்கள். புரியுதா? அந்த 3 குணங்கள்ல இருந்து உயர்வு பெறணும்னா என்ன அர்த்தம்? அந்த 3 குணங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னு நம்ம நினைச்சு அதற்கான முயற்சியில ஈடுபட்டா பிறப்பு, இறப்பு, முதுமை அப்படிங்கிற ஒரு துன்பமே நமக்கு வராது. நம்ம மீண்டும் பிறக்க வேண்டியதே இல்லை. விடுதலை பெறுவோம், முக்தி அடைவோம். அப்போ இந்த உடல்லையே கூட, இந்த வாழ்விலேயே கூட அமிர்தத்தை சுவைக்க முடியும்னு சொல்றாங்க. நல்லா கவனிங்க. உடலை உடையவன் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்படும் பொழுது, அதாவது சுத்த சத்துவ நிலைக்கு வரும் பொழுது, பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யும் பொழுது, பகவானிடம் சரணடையும் பொழுது, இந்த குணங்களிலிருந்தும் நாம் விடுபட்டு பகவான் உணர்வில் நிலை பெறலாம். அப்போ நமக்கு பேரின்பம் உண்டாகும். அதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். புரியுதா? ஆக நம்ம அடுத்த பிறவியில் அடுத்து நம்ம சுத்த சத்துவ நிலைக்கு போய் பகவானை போய் அடைஞ்சோன்னா அங்கேயும் நமக்கு இன்பம் தான் இல்லையா? அதே பக்தி தொண்டு செஞ்சு பக்தர்கள் பகவானை போய் அடைஞ்சு அங்கே பகவானுடைய முக்தர்களாக இருப்பாங்க. ஆனா இந்த உடல்லையே கூட நம்ம என்ன செய்யலாம்? இன்பமாக இருக்கலாம். எப்ப இருக்கலாம்? இந்த குணங்கள்ல இருந்து முக்குணங்கள்ல இருந்து விடுபடும் பொழுது. விடுபட்டு எந்த நிலையை அடையணும்? முதல்ல இது ரஜோவில் இருந்து சத்துவத்துக்கு போகணும். சத்துவத்துக்கு மேலான சுத்த சத்துவ நிலைக்கு உயரணும். அப்படி உயர்ந்தால் நம்ம என்ன செய்யலாம்? பகவானை இந்த பிறவியிலேயே கூட உணரலாம். அதற்கு நாரதர் கதை நல்ல உதாரணம். நீங்கள் பாகவத கிளாஸ்க்கு வந்திருந்தா நாரதர் கதை கேட்டிருப்பீங்க. நமக்கு டைம் இருந்தால் நான் கடைசியில் உங்களுக்கு கட்டாயம் நாரதர் கதை சொல்கிறேன். ஓகேயா? சரியா? ஹரே கிருஷ்ணா. சரி. ஆக இப்போ என்ன சொல்றாங்க இதுலங்கிறத புரிஞ்சுக்கிறோம். நம்ம இந்த உடல்லையே நம்ம அமிர்தத்தை சுவைக்க முடியும். நாரதர் கதை அந்த நீங்க எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? யாருக்காவது தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. நாரதர் என்ன கதை சொல்லுங்க. நாரதர் மாதாஜி கவனிங்க. அது கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் சொல்றேன், நான் கட்டாயம் சொல்லுவேன். ஓகேயா? ஆக இந்த முக்குணங்கள்லேருந்து விடுபட்ட பகவானை நினைச்சு பக்தி தொண்டு செஞ்சா நமக்கு என்ன கிடையாது? பிறப்பு, இறப்பு, முதுமை, இந்த நோய் துன்பங்கள்ல இருந்தெல்லாம் விடுதலை தான். அப்போ இந்த பிறவியிலேயே இந்த உடலிலேயே நம்ம இன்பத்தை அனுபவிக்க முடியும். அமிர்தத்தை சுவைக்க முடியும்னா என்ன? பேரின்பத்தை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இவங்களை பாருங்க. இவங்கெல்லாம் என்ன உணர்வுல இருக்காங்க? கிருஷ்ண உணர்வுல இருக்காங்க. எல்லாரும் கிருஷ்ணருடைய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரித்துட்டு ஆடி பாடி அவங்க பரவச நிலையில இருக்காங்க. பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறாங்க. இப்படிப்பட்ட பக்தர்கள் இந்த ஜட உடல்ல இருந்தாலும் கூட இந்த ஜட உடல்லையே அவங்க என்ன செய்யறாங்க? ஆன்மீக ஞானத்துல முன்னேறுறாங்க. அப்படி ஆன்மீகத்துல முன்னேறப்போ இந்த ஜட இயற்கையின் ஆதிக்கத்திலிருந்து, அதாவது குணங்கள்ல இருந்து அவங்க என்ன செய்யறாங்க? விடுபடுறாங்க. ஆக முக்குணங்கள்ல இருந்து குணங்களினுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் கிருஷ்ண உணர்வில் நம்ம என்ன செய்யணும்? பக்தி தொண்டு செய்யணும். ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜெபிக்கணும். ஆன்மீக ஞானத்தை பெறணும் ஆன்மீக குருவிடமிருந்து.
அப்படி பெற்று இவங்களை மாதிரி நம்மளும் என்ன செய்யலாம், இயற்கையினுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 21 யாராவது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ராஜி மாதாஜி. அர்ஜுனனுக்கு சந்தேகம் வந்து கேக்குறாரு, வாசிங்க. லக்ஷ்மி வாசிங்க வாசிங்க மாதாஜி. மாதாஜி. ஹரே ஸ்லோகம் மட்டும் வாசிங்க, அடுத்தது பொருள் வந்து யாராவது வாசிங்க. சடாத் வாசிங்க. கையலிங்கம் கைலிங்க குணதாசே குணதாசேன गुणदासेन तीतो भवति प्रभो यूसोत कदम तैतां स्त्रीन् गुणान् दिव्यते. குணாநதி வர்த்ததே. குணாநதி அர்ஜுனன் ஹரே கிருஷ்ணா. பொருள் வாசிக்க வேற யாராவது? அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவை நடந்ததைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? ஹரே கிருஷ்ணன். அர்ஜுனன் வந்து சிறந்த சீடன் இல்லையா? ஒரு சீடன் எப்படி நடந்துக்கிறோனுங்கிறத நம்ம அர்ஜுனுடைய இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு, அவருடைய குரு யாரு? யாருகிட்ட கேட்கிறாரு அவரு? அர்ஜுனுடைய குரு யாருப்பா? பகவான் கிருஷ்ணர். பகவான் கிருஷ்ணர் இல்லையா? கிருஷ்ணர்கிட்ட கேட்கிறாரு, எம்பெருமானே, இந்த குணங்களை கடந்தவனுடைய அறிகுறி என்ன? அவனை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்? அவன் எப்படி நடந்துக்கிறவா? அவன் வந்து இந்த குணங்கள்ல இருந்து உயர்வு பெற எப்படி உயர்வு பெற்றா? இப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆக நீங்களும் கேள்விகள் கேட்கணும். கேள்விகள் கேட்டாதான் பதில் கிடைக்கும். ஓகேயா? படிச்சுட்டு வரணும், நடத்துறத கவனமா கவனிக்கணும். அர்ஜுனன் வந்து ஒவ்வொன்றையும் இந்த எப்படி குருகிட்ட இருந்து இவர் பணிவா உட்கார்ந்து கேட்குறாரு, அது மாதிரி ஆன்மீக குருவிடமிருந்து நம்ம கேட்கணும். அர்ஜுனனும் அவ்வளவு பணிவாக கேட்டாரு இந்த 3 கேள்வி. அதுக்கான பதில் என்ன? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனுடைய கேள்விகள், முக்குணங்களை கடந்தவனுடைய தன்மைகள் என்ன? 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் என்ன? அவனுடைய நடத்தை என்ன? இயற்கை குணங்கள்ல இருந்து அவன் எப்படி உயர்வு பெற்றான் அப்படின்னு 3 கேள்வி. அதே தான் இருக்கு இதுலயும். அடுத்தது ஹரே கிருஷ்ணா. அடுத்தது ரொம்ப முக்கியமானது மாதாஜி, நான் வாசிக்கிறேன், அப்புறம் நீங்க வந்து வாசிக்கணும். அதாவது 22 to 25 வரைக்குமானது 3 ஸ்லோகங்கள் இருக்கு. பகவானுக்கு சொல்லக்கூடிய ஆன்சர். ஓகேயா? இவருடைய 3 கேள்விகளுக்கு பகவான் சொல்றது. நான் வாசிக்கவா மாதாஜி, அப்புறம் நீங்க வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. பதில் சொல்லுங்க மாதாஜி, அப்பதானே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க வாசிங்க மாதாஜி, வாசிங்க. நாங்க ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன், அடுத்து நீங்க வாசிங்க. ஸ்ரீ பகவான் உவாச பிரகாசம் ச பிரவருத்திம் ச மோகம் ஏவச்ச பாண்டவ நத்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவృత్తాని காம்சதி தாசேனவதாசேனோ. கவனிங்க மாதாஜி, அப்புறம் சொல்லுங்க. குணாநேயோ ந விசால்யதே குணா வர்த்தந்த இத்யேவம் யோ வதிஷ்டதி நேகதே சமதுக்க சுக ஸ்வஸ்தா சமலோஷ்டாஸ்ம காஞ்சன துல்ய பிரியா பிரியோ தீரஸ் துல்ய நிரந்தாத்ம சம்ஸ்துதி மாணவ மாணயோ துல்யஸ் துல்யோ மித்ராதி பஷ்யயோ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீத ச உஷ்யதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வாசிங்க, அப்புறம் அர்த்தம் பார்ப்போம். வாசிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாச. படிக்காதவங்க யாராவது வாசிங்க மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபு வாசிங்க பிரபுஜி. நமஸ்காரம் பிரபுஜி. நமஸ்காரம் பிரபுஜி. வாசிங்க பிரபுஜி.
பிரகாசம். ஆ அது கண்ணாடி இல்லாம பிரச்சனை போச்சு வேணும்லங்க. ஓகே பிரபு, வேற யாராவது வாசிங்க. பிரபு கண்ணாடி இல்லைன்னா கொஞ்சம் டைப் பண்ணி பார்க்குறேன். பிரகாசம் ச பிரவிருத்திதம் ச மோகமேவச்ச பாண்டவ நத்வேஷ்டி சம்பிரவృத்தானி ந நிவృத்தானி காங்க்ஷதி. வெரி உதா குட், நல்லா உதா வாசிங்க. அடுத்தது இன்னும் வேற யாராவது வாசிக்கட்டும் பிரபு. ஆ, அடுத்தது வேற யாராவது வாசிங்க. நல்லா வாசிங்க பிரபு, ஹரே thank you. கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. உதாசீனவந்த் ஆசினோ குணைனர் யோன விசால்யதே குணாவர்த்தந்த இத்யேவம் யோ வதிஷ்சதி நேங்கதே. தேங்கதே, வெரி குட். ஹரே அடுத்தது கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தமது கசுக ஸ்வந்த ஸ்வஸ்த समलोष्टास् महाञ्चनः दुल्य प्रिया प्रियो धीरस्तुल्य निन्दात्मसं स्तुति. சம்ஸ்துதி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அந்த ஹரே கிருஷ்ணா. துல்லிய பிரியா பிரியோ தீரஸ் அதை நிறுத்திட்டு அடுத்து ஆரம்பிங்க. துல்லிய நிந்தாத்ம சம்ஸ்துதி. ஹரே கிருஷ்ணா. तुल्य प्रिया प्रियो धीरस् तुल्य निन्दात्मतं स्तुति. வெரி குட். அடுத்தது வாசிங்க. வேற யாராவது? அடுத்தது யாராவது வாசிங்க. அழகா வாசிக்கிறீங்க. மானபமானோஸ்ய துல்யஸ் துல்யோ மித்ராரிபக்ஷயோ சர்வாரம்ப பிரத்யாகி குணாதீத ச உத்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்து வாசிக்காதவங்க பொருள் வாசிருங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது மீனிங் வாசிக்கிறீங்களா? வேற நான் யாராவது வாசிக்கட்டுமா? வாசிங்க. மாதாஜி ஸ்ரீதேவி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதான் சொல்றேன் புருஷோத்தம மாதாஜி. உமாபதி சிவா அவரு வாசிங்க பிரபுஜி. நீங்க பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. தமிழா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும் இயற்கை குணங்களை விளைவுகளுக்கு மத்தியில் பிராமாக சஞ்சலமின்றி நடுநிலையாக நிறைய தெரியலையா பிரபு? தெரியும் எனக்கு. மங்களம் இருக்கு. மங்களா இருக்கு மாதாஜி. மங்களா இருக்கு, என்னன்னு தெரியல. சொல்லுங்க. நான் ரீட் பண்ணட்டா மாதாஜி? பண்ணுங்க, முடிஞ்சவங்க. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், பாண்டுவின் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றியிருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும் அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும் இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும் குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும் தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும் கண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும் பிரியமானவற்றிலும் சமநிலை உடையவனும் திடமானவனும் புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும் நண்பனையும் எதிரையும் சமமாக நடத்துபவனும் எல்லா பலநோக்கு செயல்களிலும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த 3 ஸ்லோகங்கள்ல பகவான் 4 ஸ்லோகங்கள்ல பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த குணங்களை கடந்தவனுடைய அறிகுறிகள் பற்றி சொல்றாரு இல்லையா? என்னென்ன எப்படியெல்லாம் இருப்பான் அப்படிங்கிறத பற்றி சொல்றாரு. பிரகாசம். அடுத்தது பிரவருத்திங்கிறது என்னன்னா பற்றுதல். பிரகாசம்ங்கிறது நமக்கு தெரியும், ரொம்ப இன்பமா பிரகாசமா இருக்கிறாங்க அப்படின்னா யாரு பிரகாசமா இருப்பாங்க, யாரு இருப்பாங்கன்னு நம்ம படிச்சிருக்கோம், இப்பதானே பார்த்தோம். பகவான் இருப்பாரு சத்துவ குணத்துல இருக்கிறவங்க இல்லையா? அடுத்து பிரவருத்திம்னா என்னன்னா பற்றுதல். யாரு உலக வாழ்க்கையில பற்றுதல் கொண்டு இருப்பாங்க?
ரஜோகுணம். ரஜோகுணம் உள்ளவங்க. வெரி குட். ரஜோகுணம். மோகம் மோகம் மோகம்னா மயக்கம். யார் எப்பவும் மயக்கத்துல இருப்பாங்க? தமோகுணம். தமோகுணம் உள்ளவங்க. ஓகேயா? ஆக என்ன சொல்றாருன்னா, இந்த பிரகாசம் தோன்றுனா சத்துவ குணம் மேலோங்கி இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ ஆமா மாதாஜி. வந்து ஐயோ இந்த சத்துவ குணம் ஐயோ, வந்தா இருந்தா சந்தோஷம், இருந்தா இருக்கட்டும், அதை வெறுக்க மாட்டாரு. அதே நேரத்துல ஒரு நல்ல ஒரு ஆன்மீகத்துல முன்னேறணும்னு இருக்கிறவன் எனக்கு பற்றுதல் ரஜோகுணம் வந்தா அதை ரஜோகுணத்தை வெறுக்க மாட்டான், தமோ குணத்தையும் வெறுக்க மாட்டான். வந்தா மயக்கம் வந்தாலும் சில நேரங்கள்ல வந்து நம்ம எல்லாம் வந்து என்னது திரும்ப ஒரு அதாவது விழுந்து விடக்கூடிய ஆத்மாக்கள் தான். பகவான் தான் விழாதவர் இல்லையா? ஆக இந்த பற்றுதல் மயக்கம் இதெல்லாம் வந்தா அதை வெறுக்காதவனும், பிரகாசம் மறைந்து இருக்கும் பொழுது, அதாவது சத்துவ குணம் மறைஞ்சு இருக்கிறப்போ, எனக்கு சத்துவ குணம் வரலையே, நான் ஆன்மீகத்துல முன்னேறணுமே அப்படின்ட்டு அதுக்காக வந்து ஏக்கம் அடையாதவனும். புரியுதா? பிரகாசம் வரலைன்னா அது மறைஞ்சிருந்தா, அது வரலைன்னா சத்துவத்துல இல்லையே அப்படின்னு, வரலையே அப்படின்னு ஏக்கமும் அடையக்கூடாது. பற்றுதல் மயக்கம் வந்தா அதை வெறுக்கவும் கூடாது. அதான் வந்து இந்த ஜட குணங்களுடைய விளைவுகளுக்கு மத்தியில ஸ்திரமாக இருத்தல். ஓகேயா? ஸ்திரமாக இருக்கிறதுங்கிறது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? சத்துவ குணம் சத்துவ குணம் மேலோங்கி இருக்கிறப்போ நம்ம வந்து அதை மறைஞ்சு இருக்கிறப்போ அது வரலையேன்னு ஏக்கம் அடையக்கூடாது. பற்றுதல் மயக்கம் போன்ற ரஜோ தபோ குணம் மேலோங்கி இருக்கிறப்போ அது வந்துருச்சேன்னு அதை வெறுக்கவோ கூடாது. அப்படிப்பட்டவன் என்ன எப்படி இருப்பான்? இந்த குணங்களினுடைய விளைவுகளுக்கு மத்தியில எப்பவுமே ஸ்திரமாக இருப்பான். சஞ்சலமே படமாட்டான். எதுவும் அது வரலேன்ட்டு இயங்கவும் மாட்டான், இது வந்துருச்சேன்ட்டு வெறுக்கவும் மாட்டான். எப்பவும் சமநிலையில் இருப்பான், நடுநிலையில் இருப்பான். அப்படிப்பட்டவன் தான் வந்து யாரு கேட்டாரா இல்லையா? யாரு யாரை பற்றி கேட்கிறாரு? யாரை பற்றி 3 கேள்வி கேட்கிறாரு மாதாஜி? நம்ம பார்த்தோம்ல அர்ஜுனுடைய 3 கேள்விகள் பார்த்தோம்ல. இந்த 3 குணங்களை கடந்தவன் தானே கேட்கிறாங்க இல்லையா? அதை மறந்துடாதீங்க. இப்ப குணங்களை கடந்தவனுடைய அறிகுறிகளை பற்றி பார்க்கிறோம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்துவ குணம் வரலன்னா அதுக்காக ஏக்கம் அடைய மாட்டான். ரஜோ தமோ குணம் வந்துட்டா அதனால வந்துருச்சேன்னு அதை வெறுக்கவும் மாட்டான். என்ன குணத்துல இருந்தாலும் கூட அது நடுநிலைமையில இருப்பான். என்ன அப்படிப்பட்ட ஒரு தகுதி உள்ளவன் தான் யாரு? இந்த 3 குணங்களை கடந்தவன். ஓகேயா? அவன் தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுவான். இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி. இன்பம் வந்தா ஒரேதான் அதுலயே வந்துருச்சேன்னு ஆடுறதோ, துன்பம் வந்தா இவ்வளோ கஷ்டப்படுறேனே அப்படின்னு அதுக்காக வந்து துவள்றதோ மாட்டான். யாரு மாட்டாங்க? இந்த குணங்களை கடந்தவன். ரெண்டையுமே இன்பம் துன்பம் இதை வந்து எப்படி குளிர் வெப்பம் வருதோ அது மாதிரி சமமாக கருதுவான். ஓகேயா? அடுத்து என்ன செய்வான் அவன்? மண்ணையோ அதை இன்னும் முடிக்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக இன்ப துன்பத்தை சமமா கருதுவான். அடுத்து மண்ணை பார்க்கறா, கல்லை பார்க்கறா, தங்கத்தை பார்க்கறா, வைரத்தை பார்க்கறா. அவளுக்கு எல்லாமே ஒண்ணுதான். நம்மெல்லாம் தங்கம் வைரத்தை பார்த்த உடனே ஆசைப்படுவோம் இல்லையா? அதை எடுத்துக்கிறோன்ட்டு. மண்ணையும் கல்லையும் எடுப்போமா? எடுக்க மாட்டோம்ல. ஆனா அவனுக்கு எல்லாமே ஒண்ணுதான். குணங்களை கடந்தவனுக்கு எல்லாம் ஒண்ணுதான். இது வந்து எனக்கு பிடிக்கும், அது பிடிக்காது, இது ப்ரெஷியஸு, அது வந்து ஒண்ணுமே இல்லை, கல் மண்ணுக்கு ஒன்றும் தகுதி இல்லை அப்படின்னு எல்லாம் வெறுக்க மாட்டான். இது எனக்கு பிரியமானது இந்த உணவு, அது பிரியமற்றது அப்படின்னு எல்லாம் நினைக்க மாட்டான். ஆக பிரியமானது இருந்தாலும் சரி, பிரியமற்றவன் இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயும் சமமாக இருப்பான். திடமான புத்தியோடு இருப்பான். யாரு? முக்குணங்களை கடந்தவன். இதை ஞாபகத்துல திரும்ப திரும்ப நீங்க சொல்லிக்கிறணும். யாருக்கு அப்படி இருக்கோ நாமும் அதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எய்மா இருக்கணும். அடுத்து புகழ்ச்சி இகழ்ச்சி. இப்போ ஒரு நீங்க எல்லாம் வந்து இப்போ வீட்டில் நீங்க என்ன படிச்சீங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றப்போ
அப்பா அம்மாவுக்கு சில அப்பா அம்மா வந்து சந்தோஷப்பட்டு உங்களை புகழ்வாங்க. ஆகா அது அப்பா அம்மாவோ அல்லது உங்க பிள்ளைகளோ அப்படி புகழ்ச்சி வந்தா அதுல வந்து ஆஹா என் பையன் வந்து புகழ்ந்துட்டான், நல்லா படிச்சுட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அடுத்து சில நேரங்கள்ல இகழ்ச்சியும் வரும் நமக்கு. என்ன இப்படி தேவையில்லாதெல்லாம் படிச்சுட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா, இதை விட நிறைய காரியங்கள் இருக்கு, வீட்டு வேலைகள்லாம் இருக்கு, அப்படி எப்படி போட்டு படிக்கிறேன் அப்படின்னு இகழ்றவங்களும் இருக்காங்க இல்லையா? ஆக இதுக்கு இடையில தான் நம்ம இந்த ஒரு சத் சங்கத்தில் இணைஞ்சிருக்கோம். நம்ம வந்து ஆன்மீகத்தில் முன்னேறன்ட்டு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு மான அவமானம், புகழ்ச்சி இகழ்ச்சி இதெல்லாம் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சமந்தான். இருமைக்கு அப்பாற்பட்டவனாக இருப்பான் நிலை பெற்று இருக்கிறவன். நண்பன்னாலும் சரி, எதிரினாலும் சரி, தன்னுடைய குழந்தையா இருந்தாலும் சரி, தன்னுடைய எதிரியினுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒண்ணுதான், எல்லாரையும் ஒன்னாதான் நடத்துவான். அடுத்து பலநோக்கு செயல்களை செய்ய மாட்டான். பலநோக்கு செயல்கள் என்ன? புலன் இன்பத்தில் ஈடுபட மாட்டான், அதை துறந்தவன். அப்படிப்பட்ட மனிதன்தான் இந்த இயற்கையினுடைய 3 குணங்களை கடந்தவனாக சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு பகவான். புரியுதா உங்களுக்கு? ஹரே கிருஷ்ண மாதாஜி. புரியுது மாதாஜி. இந்த 4 சுலோகம் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம அடிக்கடி இதை படிச்சு நம்மளை ஞாபகப்படுத்திக்கிறோம். ஆக சத்துவம், பற்றுதல், பயகம் எந்த நிலையில எந்த சூழ்நிலையிலோ நம்ம வந்து சமமா இருக்கணும். எதுக்காகவும் வரலேன்ட்டு ஏக்கப்படக்கூடாது, வந்துருச்சேன்ட்டு வெறுக்கவும் கூடாது. எப்பவும் நடுநிலையில இருக்கணும். இன்ப துன்பத்தை வந்து சமமா கருதணும். நண்பன் விரோதி இவங்களையும் சமமா ட்ரீட் பண்ணணும். இகழ்ச்சி புகழ்ச்சி எல்லாத்தையும் மான அவமானத்தை எல்லாம் சமநிலையில் வந்து அதை எதிர்கொள்ளணும். ஓகேயா? கல்லானாலும் சரி, பொண்ணுனாலும் சரி, வயிறுனாலும் சரி, எல்லாத்தையும் சமமாக காணக்கூடியவன் தான் யாரு? 3 குணங்களை அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த அளவுக்கு அதாவது நமக்கு இந்த தெய்வீகத்துல நிலை பெற்றவன் வந்து யார்கிட்டையும் பொறாமை கொள்ள மாட்டான். பொறாமை எப்போ வரும்? நமக்கு அது இல்லையேங்கிற ஒரு ஏக்கம் வர்றப்பதான் வரும் இல்லையா? நம்மகிட்ட அவங்ககிட்ட படம் இருக்கு, நம்மகிட்ட இல்லை, அப்போ நம்ம அவங்கள விட தாழ்ந்தவ அப்படின்னு சொல்லி அவன் மேல பொறாமை வரும். ஆக இந்த பொறாமை எல்லாம் வராது. எதுக்கும் ஏக்கம் இல்லைன்னா பொறாமையும் கிடையாது. ஓகேயா இல்லையா? அதனால ஜட உடலை பெற்ற உயிர்வாழி இந்த பௌதிக உலகில வசிக்கிறப்போ இந்த ஜட இயற்கையினுடைய குணங்கள்ல எதுலையாவது ஒண்ணுல கட்டுப்பாட்டு தான் இருக்கணும். ஏன்னா பிறந்துட்டோம், ஏதாவது ஒரு குணத்துல தான் நம்ம கட்டுப்பட்டு இருப்போம். ஆனா இந்த குணங்களில் அப்படியே கட்டுண்டே சிறை கைதிகளாக இருக்கக்கூடாது. இதுல இருந்து நம்ம விடுதலை பெறணும் அப்படிங்கிறாங்க. ஓகேயா? சரி, அடுத்தது இப்போ வந்து அறிகுறிகள் பார்த்தோம். அடுத்தது என்ன பார்க்குறோம்? அவனுடைய நடத்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது பார்க்குறோம். அவன் தெய்வீக தளத்துல நிலை பெற்றவன் இல்லையா? இந்த 3 குணங்களை கடந்தா நிச்சயமா நம்ம பார்த்த முந்தின ஒரு படத்துல அவங்கெல்லாம் எவ்வளவு வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க இல்லையா? அப்போ அவங்க வந்து ஆன்மீகத்துல முன்னேறியவங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து இந்த பௌதீக கஷ்டங்களோ மான அவமானமோ எதுவுமே பாதிக்கப்படாது இல்லையா? பாதிக்காது இல்லையா? அதனால அந்த பொய்யான மான அவமானங்கள்லாம் தற்காலிகமானது. அதனால அவங்கெல்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க. கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருக்கவங்க தனக்கு என்னெல்லாம் கிருஷ்ண உணர்வுக்கு என்னெல்லாம் பக்தி தொண்டுக்கு சாதகமோ அந்த சாதகமான பொருள்களை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வார்கள். சாதகமான செயல்களை தான் செய்வாங்க. புரியுதா? அடுத்து வந்து எதிரியா இருக்கா, தனக்கு தீங்கு செஞ்சுட்டான் ஒருத்தன், அதனால அவனை வெறுக்க மாட்டான். சரி, அவன் சூழ்நிலை அப்படி, ஏதோ நம்மளை பிடிக்கல, நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், அதனால அப்படி நடந்துட்டான் அப்படின்ட்டு லைட்டா விட்டுட்டு அவனையும் வந்து ஒரு அன்பாகத்தான் நடத்துவான். அது அப்படிப்பட்டவன் தான் ரொம்ப ஒரு குணங்களை கடந்தவன். புரியுதா? ஆக மற்ற உலகத்துல ஜட உலகில் என்னென்னவோ நடக்குது, நம்ம பார்த்து ரொம்ப பாதிக்கப்படுறோம். சமூகத்திலையும் சரி நிறைய அநியாயங்கள் நடக்குது, அரசியல் விஷயங்கள்லையும் நடக்குது. இது எல்லாமே
இப்போ நம்மளை மாதிரி இருக்கவங்கள பாதிக்குது. இப்படி நடந்துக்கிறாங்களே, கொள்ளையடிக்கிறாங்களே அப்படின்னு எல்லாம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நம்ம இன்னும் ஆன்மீகத்துல முன்னேறலேன்னு நினைக்கிறோம். முன்னேறாதவங்க தான் அப்படி நினைப்பாங்க. ஆனா ஆன்மீகத்துல முன்னேறவங்க இதெல்லாம் வந்து தற்காலிகமாக ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகள், இதுக்கும் ஒரு முடிவை பகவான் ஏற்படுத்துவார் அப்படின்ட்டு அதை பற்றி பெருசா நினைக்கவே மாட்டாங்க. அது போன்ற சமூக அரசியல் நிகழ்ச்சிகள்லாம் இவங்களை பாதிக்காது எந்த வகையிலும் அப்படிங்கிறத இதை பார்க்கணும். ஆக அவங்களுடைய நடத்தை எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவர் அர்ஜுனனுடைய ஒரு கேள்விக்கு 2 கேள்விக்கு பதில் பார்த்துட்டோம். அடுத்தது என்ன கேள்வி? இந்த முக்குணங்களை கடந்தவனுடைய உயர்வு எப்படி உயர்வு பெறா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அறிகுறிகள் இது வந்து போட்டிருக்காங்க ஸ்லைட்ல, படபடன்னு பார்த்துருவோம். பொறாமை மற்றும் ஏக்கத்திலிருந்து விடுபட்டவன். யாரு விடுபட்டவன்? குணங்களை கடந்தவன். அவன் சத்துவத்துல இருக்கிறப்போ பிரகாசமா இருப்பான். ரஜோ குணத்துல இருக்கிறப்போ அவனுக்கு பௌதிக பற்றுதல் இருக்கும். தபோ குணத்துல இருக்கிறப்போ அறியாமையில இருக்கிறதுனால மயக்கத்துல இருப்பான். அதனால ரஜஸ் தபோ குணங்கள்ல இருக்கும் பொழுது அதை வெறுக்காம இருப்பான். பிரகாசம் சத்துவத்துல இருக்கிறப்போ சத்துவம் இல்லைன்னா அது இல்லையேங்கிறதுக்காக ஏக்கமும் அடைய மாட்டான் அப்படிங்கிறத இதில் பார்க்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏற்கனவே நம்ம பார்த்தது தான் இதில் இருக்கு. இந்த பொண்ணு ரொம்ப இன்பமாக இருக்கா. ஏன்னா இயற்கை குணங்களினுடைய விளைவுகளுக்கு மத்தியில் எப்போ வந்து ஸ்திரமாக இருக்கா. எந்த ஒரு இதுவுமே வந்து அவளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துறது இல்லை, சஞ்சலமே இல்லை. எல்லாத்தையும் சமமான மனநிலையில் ஏற்றுக்கொள்கிறான். அதனால் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருப்பதால் எப்போவோ மகிழ்ச்சியாக உள்ளாள். பகவானுடைய நினைவு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லா சூழ்நிலைகளிலும் சமநிலை உடையவன். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, புகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எழுச்சியாக இருந்தாலும் சரி, மானவமானம், இன்ப துன்பம், இது எல்லாம் இந்த இருமைக்கெல்லாம் அப்பாற்பட்டவனாக இருப்பான். பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் கூட அவனுக்கு என்ன இருக்காது? ஒரு வெறுப்போ, பிரியமற்றவற்றில் வந்து வெறுப்போ, பிரியமானவற்றை கிடைக்கலன்னா அதுக்கு ஏக்கமோ இருக்காது. அப்படி எப்போவோ நடுநிலையில இருப்பான். மாதாஜி மடபடன்னு கொண்டு போங்க, இப்போதான் கதை சொல்ல முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்து எல்லாத்தையும் சமமாக நடத்துவான். எல்லா கல், மண், தங்கம் இதெல்லாம் ஒன்றா தான் நினைப்பான். எல்லா நண்பனாலும் சரி, எதிரினாலும் சமமாக தான் நடத்துவான். எல்லாவற்றையும் சமமாக கருதி எல்லாரையுமே ஒன்று போல தான் நடத்துவான். இதெல்லாம் பார்த்துட்டோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது யார் வாசிக்கிறீங்க? 26. ஹரே கிருஷ்ணா. அடுத்து வாசிங்க மாதாஜி. பிரபுஜி வாசிங்க பிரபு, இது நல்லா தெரியுது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாம்சா யோ அவ்ய பிரசாரணோ பக்தி யோகேன சேவதே சகுணான் மத்திதான் பிரகோபுயா கல்பதே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பரிபூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பொருள் வாசிங்க மாதாஜி. யாராவது வாசிக்காதவங்க பொருள் படிச்சாச்சு மாதாஜி. வாசிங்க மாதாஜி. அதான் வாசிங்களா? ஓகே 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 ஓகே. ஹரே கிருஷ்ணா. அப்ப ஸ்லோகம் யாரு வாசிக்கலையா? மாம்சயோ யோகேன பக்தி யோகேன சேவதே ச குணான் சமதித்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. ஹரே கிருஷ்ணா. ஆக எந்த சூழ்நிலையிலையும் தனது பூரணமான பக்தி தொண்டில் ஈடுபடுறவன் தவறாம பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பான். அதை விடவே மாட்டான். என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, வீட்டில் ஏதாவது பிரச்சனைனாலும் சரி, எல்லா நேரங்கள்லையும் அவன் வந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பான். அதுக்கு என்ன செய்யணும்? அவன் ஜட குணங்கள்ல இருந்து
விடுபட்டிருக்கணும். அந்த ஜடகுணங்கள்ல இருந்து விடுபட்டு எந்த நிலையை அடையணும்? பிரம்ம நிலையை அடையணும். பிரம்ம நிலைங்கிறது நம்ம பிரம்மனை உணர்தல். யாரு பிரம்மனை உணர்வாங்க? ஞானிகள் பிரம்மனை உணர்வாங்க. தன்னுணர்வு பெற்றவன் தான் குணங்களை இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட்டு ஜட இயற்கையின் குணங்களை கடந்து பக்தி தொண்டில் ஈடுபட்டு பிரம்மன் நிலைக்கு வந்து அடைகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஆக எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இந்த ஜட இயற்கையினுடைய செயல்களினால் பாதிக்கவே படக்கூடாது. கிருஷ்ணருக்கான செயல்களிடம்தான் அவருடைய உணர்வை வந்து திசை திருப்பணும். சூழ்நிலை மாறுபட்டிருக்கு, நமக்கு சரியா இல்லை அப்படின்னா அவன் உடனே பகவானை நினைக்கணும். தன்னை உணர்றதுக்குங்கிறது என்னன்னா, நம்முடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே கிருஷ்ணரை நோக்கி இருக்கணும். அப்படி கிருஷ்ணருக்கான செயல்களிடம்தான் அவனது உணர்வை திசை திருப்பினா இந்த பௌதிக இயற்கை குணங்கள்ல இருந்து உடனடியாக கடந்து பிரம்ம நிலையை அடையலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து 27வது அடுத்தது கொண்டு போகும் மாதாஜி, இந்த பிரம்ம நிலைன்னா என்னன்னு பார்க்கலாம். ஆக இங்க பாருங்க, இவங்க வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு செய்கிறாங்க. பகவானுக்கு அபிஷேகம், ஆராதனை எல்லாம் செய்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த அடுத்த படம் பிரபுபாதாவுடைய படம். நல்லா பாருங்க. பிரபுபாதா வந்து கடைசியில வந்து மரணம் ஏற்படக்கூடிய நிலையில கூட பகவத்கீதை பாகவதத்துக்கு வந்து உரைகள்லாம் சொல்லிட்டு இருந்தாராம். அவர் வந்து இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை எல்லாரையும் உச்சரிக்கும்படி சொன்னாராம். அவரும் உச்சரித்து கொண்டிருந்தாரா. அவர் கடைசி வரைக்கும் தன்னுடைய எதுக்காக வந்து இந்த உலகத்துல வந்து நமக்கெல்லாம் பகவத்கீதை ஆசிட்டிஸ், பகவத்கீதை உண்மை உருவில்ங்கிறத கொடுத்தாரு. பாகவதத்தையும் வந்து ஏறக்குறைய ஒரு மேஜர் பார்ட்டை வந்து முடிச்சிட்டாரு. கொஞ்சம் தான் முடிக்காம இருந்ததுன்னு சொல்றாங்க. என்னங்கிறது டெஃபினட்டா நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு சொல்றேன். அப்படி இறுதி மூச்சில கூட அவர் பகவான் உணர்வுல தான் இருந்தாரு. ஏன்னா அவர் வந்து ரொம்ப அது பகவானுடைய சக்தி ஆவேச இன்கார்னேஷன் சொல்றாங்க, அவதாரம்னு சொல்றாங்க. எப்படி வியாசதேவர் வந்து பகவானுடைய இலக்கிய அவதாரம்னு சொல்றோம். ஏன்னா பகவான் கிட்ட இருந்து வந்த பகவானுடைய சக்தி வந்து வியாசருக்கு எதுக்கு கொடுத்துருக்காருன்னா, பாகவதம், இந்த வேதங்களை தொகுக்கிறதுக்கு, புராணங்கள், மகாபாரதம் இதெல்லாம் எழுதுறதுக்கு தான் அவருக்கு அந்த சொல்லுங்க பிரபு, ஏதோ கேக்குறீங்க. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது மாதாஜி உங்க சவுண்ட் சரியா கேட்கலங்க மாதாஜி. கேட்கலையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இப்ப கேக்குதா? கொஞ்சம் கம்மியா கேக்குதுங்க மாதாஜி. கேக்குது, நல்லா கேக்குது. சாரி, அப்பயே சொல்லியிருக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப சொன்னதா கேட்கலையா? கேக்குது, சொல்லுங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நல்லாதான் கேக்குது, சவுண்ட் நல்லாதான் கேக்குது. மேபி அவங்களுக்கு நெட்வொர்க் ப்ராப்ளமா தெரியல. பிரபுபாதா படத்தை பாருங்க மாதாஜி. அவருடைய இறுதி மூச்சு வரைக்கும் அவர் பகவான் உணர்வுல இருக்காரு. ஆக எப்படிப்பட்ட மகான் நமக்கெல்லாம் வந்து இந்த ஒரு என்னது இஸ்கானை தோற்றுவித்து நமக்கு அதுல வந்து இந்த பகவத்கீதை, பாகவதம், இந்த ஆன்மீக நூல்களை எல்லாம் படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. அவரை வந்து நம்ம எப்பவோ நினைவில் கொள்ளணும். அவருக்கு நம்முடைய வணக்கங்களை செலுத்தி கொள்ளணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானுடைய அருள்னால நமக்கு இப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக குரு வந்து நமக்கு கிடைச்சிருக்காரு. அதனால பகவானுக்கு நன்றி செலுத்தணும். கடைசியா 27வது அடுத்தது கொண்டு போங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ அடுத்த ஸ்லோகம் என்னன்னா, இந்த பிரம்மனை பற்றி படிக்க போறோம். பிரம்மன்னா என்னன்னு, பிரம்ம நிலையை அடையணும்னு சொன்னால அது எப்படிப்பட்டது அப்படிங்கிறது பார்க்குறோம். பிரம்மன்கிறது மரணமற்றது, அழிவற்றது, நித்தியமானது, இறுதி இன்பத்தின் தர்மமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்றாரு. ஆக பகவான் கிருஷ்ணரினுடைய ஒரு அங்கம் தான் என்னது? பிரம்மன் நிலை. பிரம்மனுக்கு மரணம் இருக்கா? இல்லை. அழிவு இருக்கா? இல்லை. எப்போ நிலையான ஒரு இருப்பு பிரம்ம நிலை. இறுதி இன்பம் பகவான் பிரம்மன் தான். அதுதான் நம்முடைய தர்மமாக இருக்கணும். ஆனா அருவ வடிவமானவர். ஞானிகள் வந்து பிரம்மனை நோக்கி தான் என்ன செய்யறாங்க? பிரம்மன்ல நிலை பெறணும், அருவத்துல நிலை பெறணும்ட்டு ஞானிகள் வந்து முயற்சி பண்றாங்கன்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆக பிரம்மன்கிறது
அருவமானவர், எங்கும் நிறைந்தவர். அவர் பகவானுடைய ஆன்மீக சக்தி தான், பகவானுடைய சக்தி தான் பிரம்மன்கிறது. ஆக இந்த பிரம்மன்கிறது பிரம்ம ஜோதிங்கிற ஒரு ஜோதி பகவானிடமிருந்து வரக்கூடியது. அந்த பிரம்ம ஜோதி தான் பிரம்மன், எங்கும் பரவி இருக்கக்கூடிய அந்த பிரம்ம ஜோதி தான் பிரம்மன் சொல்றோம். பகவானுடைய சக்தியை அருவமாக உணர்றவங்க ஞானிகள் அப்படின்னு பார்க்குறோம். ஆக இந்த பிரம்மணோகி பிரதிஷ்டாகம் அமிர்தஸ்யாவியஸ்ய ச சாஸ்வதஸ்ய தர்மஸ்ய சுகஸ்ய காந்திகஸ்ய ச அப்படின்னு அந்த ஸ்லோகம் இருக்கு. அடுத்ததுக்கு போகும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக பகவானுடைய பிரம்ம ஜோதி எல்லா இடங்கள்லையும் பரவி இருக்கு இல்லையா, அது அருவமானது, பகவானுடைய சக்தி அப்படிங்கிறத பார்க்குறோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது இந்த குணங்கள் தான் நம்மை கட்டு போடுது இல்லையா, குணங்களால் தான் கட்டுப்பட்டு நம்ம இந்த உலோகத்தில் இருக்கிறோம். நம்ம விடுவிக்கக்கூடிய சக்தி யாருக்கு தான் உண்டு? கிருஷ்ணருக்கு தான் உண்டு. கிருஷ்ணர் தான் நம்மை விடுவிக்கிறார். குணங்கள் நம்மை பந்தப்படுத்துது. கிருஷ்ணர் நம்மை முக்தி அடைய செய்கிறார். கிருஷ்ணர் முக்தி கூட கொடுத்துருவாராம். ஆனால் பக்திங்கிறது சாதாரணமாக கொடுக்க மாட்டாராம். அந்த பக்தியை அடையணும்னா பக்தி தொண்டு செஞ்சு பகவானை அடையணும். பகவானுக்கு சேவை செஞ்சுதான் பக்தர்கள் தன்னை நெருங்க விடுவார். ஆக பக்திக்கு ரொம்ப முக்கியத்துவம் கிருஷ்ணர் அளிப்பார். புரியுதா? ஆக என்ன மண்மனா பவமத் பக்தி, என்னையே நினைஞ்சு என்னை என்மயமாகி என்னுடைய பக்தனாகி என்னை வழிபட்டால் நீ என்னை அடைவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. ஆனால் முக்திங்கிறது என்ன? பிரம்ம நிலையை அடையிறது தான் முக்தி. அதை ஞானிகள் அடைஞ்சிருவாங்க. அடுத்து இவங்க யாரு? நம்ம யோகிகள் எந்த நிலையை அடைஞ்சிருவாங்க? பரமாத்மாவை உணர்வாங்க. நம்ம பல தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா. யோகிகள் பரமாத்மாவை நம்ம இதயத்தில் ஆத்மாவோடு இருக்கக்கூடிய பரமாத்மாவை உணர்வாங்க. நாம் பக்தர்களால் தான் பகவான் கிருஷ்ணரை அடைய முடியும். அவங்க பக்தி தொண்டு செஞ்சு பகவானுக்கு சேவை செய்கிறது தான் முக்கியமாக நினைப்பாங்க பக்தர்கள். அவங்க முக்தியையோ பரமாத்மாவையோ நினைக்க மாட்டாங்க. நல்லா கவனிங்க. பிரம்மன் பரமாத்மாங்கிறது பகவானுடைய பகுதி. பிரம்மன்கிறது சத்து, பூரணமான மரணமற்ற அழிவற்ற நித்தியமான இருப்பு. அதுதான் பிரம்மன் சத்துங்கிறது. இவர் பரமாத்மாங்கிறது சத் சித்து இருப்பு. அதே நேரத்தில் சித்துனா அறிவாகவும் இருக்கிறாரு. பகவான் பரமபுருஷ பகவான் தான் முழு முதற் கடவுள். அவர் தான் சத் சித் ஆனந்த விக்கிரக. சத் சித் இருப்பாகவோ நித்தியமானவராகவோ அறிவாகவோ ஞானமாகவும் பூரண இன்பமாகவும் ரூபத்தில் இருக்கக்கூடியவர், உருவத்தில் இருக்கக்கூடியவர் தான் பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிறோம். ஆகையினால பிரம்மனை அடையிறதோட நம்ம நிறுத்திக்கிற கூடாது. கிருஷ்ணரை வழிபட்டால் முக்தியை அடையலாம். பக்தி பண்ணால் பக்தர்கள் பகவானை அடைவாங்க. அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரம்ம நிலையையும் அடைவாங்க, பரமாத்மாவையும் உணர்வாங்க. புரியுதா? ஆனால் ஞானிகள் பிரம்மனோடு விட்டுருவாங்க. பிரம்மனோட ஐக்கியமாகி என்ன போதும்னு நினைப்பாங்க. இவங்க யோகிகள் பரமாத்மாவோடு பரமாத்மாவை உணர்ந்தால் போதும், தன்னை உணர்ந்த ஆத்மாவை உணர்ந்தால் போதும்னு நினைப்பாங்க. இல்லை பரமாத்மா உணர்வுள்ள இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா. அவங்க பகவான் கிருஷ்ணரை அடையணும் அப்படின்னா திரும்பவும் இந்த உலகத்துக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க, பக்தி பண்ணி பக்தி தொண்டு செஞ்சு தான் பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த அத்தியாயம் 14 நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த முதல்ல என்ன பார்த்தோம்? ஒன்று ஹரே கிருஷ்ணா 3 குணங்களை பற்றி பார்த்தோம். சத்வம் ரஜஸ் தமஸ் பற்றி பார்த்தோம். இந்த குணங்களுடைய இயல்புகள் பற்றி பார்த்தோம். அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, எப்படி பந்தப்படுத்தப்படுது அப்படிங்கிறத பார்த்தோம்.
அடுத்தது வந்து குணத்தினுடைய ஆதிக்கம் எப்படி இருக்கு, எப்படி நம்மளை கட்டுப்படுத்துது. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க தெளிவா இருப்பாங்க. நல்ல ஒரு தெளிவுனா என்ன, அவங்களுடைய அறிவு வந்து தீர்க்கமா இருக்கும். எல்லா பொருள்களை பார்த்தாலும் சரி, கேட்டாலும் சரி, உணர்ந்தாலும் சரி, சுவைத்தாலும் சரி, உண்மையான அந்த டேஸ்ட்டு, உண்மையான ஒரு உருவம், உண்மையான ஒரு ஞானம் அவங்களுக்கு கிடைக்கும் சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு. ஆனா ரஜோகுணம் வந்து எப்பவோ ஆரவாரமா, ஆசையோடு, ஏக்கத்தோடு, பதற்றத்தோடு இருப்பாங்க. அதனால அவங்க பூரண உண்மையை அறியறதுக்கு ரொம்ப கஷ்டம். சத்துவ குணத்துல இருக்கிறவங்க தான் பக்தியில தெளிக்க முடியும். அடுத்தது தமோ குணத்துல இருக்கிறவங்க மாயைக்கு உட்பட்டு அறியாமையில இருக்கிறதுனால, அறியாமை மாயை எல்லாம் ஒண்ணுதான், நம்மளை மயக்கக்கூடிய ஒன்று, மயக்கத்துல இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதை 10ல இருந்து 13 வரைக்கும் பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக 14ல இருந்து 18 வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா, இந்த ஒவ்வொரு குணங்கள்லையும் இருக்கக்கூடியவங்க மரணம் அடைந்தால் அவர்கள் எந்த லோகங்களை அடைவார்கள் அப்படின்னு பார்த்தோம். சத்துவ குணத்துல இருந்தா, சத்துவ குணத்துல இருக்கிறவங்க சொர்க்க லோகங்களை அடைவாங்க. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க பௌதிக புலன் இன்பத்தில் ஈடுபடணுங்கிற ஒரு ஆசையின் காரணமாக மறுபடியும் பூலோகத்துக்கு தான் வருவாங்க, பூலோக கிரகங்களுக்கு தான் வருவாங்க. தமோ குணம் அதாவது அறியாமையில் இருக்கக்கூடியவங்க அவங்க நரகலோகங்களுக்கு தான் போவாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து இந்த சத்துவம் ரஜஸ் தமோ குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லக்கூடிய ஒரு நிலை தான் சுத்த சத்துவம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த சுத்த சத்துவ நிலையை வந்து என்னன்னு பார்த்தோம் நம்ம, வாசுதேவ தளம் அப்படின்னு பார்த்தோம். அந்த வாசுதேவ தளத்தை அடையக்கூடியவங்க தான் யாரு, 3 குணங்களை தாண்டியவர்கள் அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சுக்கிறோம். அவங்களுடைய அறிகுறிகள் பற்றி இப்போ நல்லா பார்த்தோம், எல்லாமே பார்த்துட்டோம். எப்படி எப்படி அவங்கள பார்த்தா வந்து எல்லாத்தையும் சமமாக பார்ப்பாங்க. அவங்கக்கிட்ட எந்த பதட்டமோ எந்த ஏக்கமோ எதுவுமே இருக்காது. எந்த ஒரு இதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. இது வரலைன்னா அதுக்காக வரலைன்னு ஏக்கெல்லாம் அடைய மாட்டாங்கங்கிறதெல்லாம் பார்த்தோம். அவங்களுடைய நடத்தை எப்பவும் வந்து ஸ்மூத்தா, இன்பமா, சந்தோஷமா, பகவான் உணர்வோடு பக்தி தொண்டு செய்வதில் தான் அவங்க ஈடுபட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதை எப்படி தாண்டுவது அப்படின்னா, அவங்க வந்து தன்னுணர்வு பெற்று பிரம்மனை உணர்ந்து, அடுத்து பரமாத்மாவை உணர்ந்து, அதுக்கும் மேலே இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணரை உணரணும். அது பக்தியின் மூலமாகத்தான் உணர முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்த்துருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, அடுத்த குணங்களுக்குள்ளேயே செயல்பட்டு படிதல் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். நம்ம இது என்னென்ன ஒரு லோகத்துக்கு போவோங்கிறது வேற எதுவும் இருக்கா மாதாஜி? ஆக இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம் பார்த்துட்டோம். வேற ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? இருந்தா சொல்லுங்க, நம்ம என் பண்ணிட்டு மறுபடியும் உங்க சந்தேகங்களை பார்க்கலாம். ஏன்னா லைவ்ல போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓரளவு 4 மணிக்கு முடிக்க முடிஞ்சது எனக்கு உங்களுடைய ஒரு கோஆப்ரேஷனால. தேங்க்யூ வெரி மச். நான் என் பண்ணிடுறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தா அல்லது உங்களுக்கு தேவையாக ஏதாவது சொல்லணும்னு இருந்தால் நம்ம அப்புறம் பேசலாமா? பிரபுஜி, மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீங்க லைவ் மட்டும் ஸ்டாப் பண்ணிக்கோங்க மாதாஜி. அதுக்கப்புறம் நம்ம அந்த சந்தேகம் நீங்க சொல்றேன்னு சொன்ன கதையெல்லாம் என் பண்ணிடலாம் மாதாஜி. என் பண்ணிட்டு நான் உங்களோட பேசுறேன். சரியா? ஓகே மாதாஜி, வாங்க. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா எனக்கு லைவ் நிறுத்த எனக்கு சொல்லி தரல மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எண்டிங் பிரேயர் இன்னும் சொல்லல மாதாஜி. ஓகேப்பா ஓகேப்பா, சாரிமா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அந்த கோடி வைஷ்ணவ கிரந்தைக்கு ஜெய் ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஜெய். ஜெகத்குரு பிரபுபாதாவுக்கு ஜெய். ஜெய். All glories to assembled devotees. All glories to assembled devotees. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Rama, Hare Rama, Rama Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare. Hare Hare Rama, Hare Rama Rama, Hare Hare.
கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. என் பண்ண முடியலை. மாதாஜி மாதாஜி சொல்லுங்க மாதாஜி மாதாஜி. உஷா மாதாஜி சொல்லுங்க. சொல்லுங்க மாதாஜி. என்ன சொல்ல? மாதாஜி அவங்கள பார்த்து அவங்கள மாதாஜி வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை மறுபடியும் ரீஜாயின் பண்ணுவாங்க போல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் என்ன மாதாஜி கிருஷ்ணாவும் பாரதமும் ஒண்ணா மாதாஜி? கிருஷ்ணா புக்கும் பாகவத புக்கும் ஒண்ணா? இல்ல பகவத்கீதை மாதாஜி, இல்ல மாதாஜி, இல்ல பாகவதம் வேற மாதாஜி. மாதாஜி. கிருஷ்ணா பாகவதம்ங்கிறது வேறயா? வேற. அதே கிருஷ்ணான்னு ஒரு வந்து புக்கு தனியா கிருஷ்ண ஸ்டோரி ஃபுல்லா இருக்கும். அதே அது வேற ஸ்டோரி தானே? மாதாஜி. அது வேற மாதாஜி. இது பாகவதம் வந்து கிருஷ்ணருடைய அவதாரம் எல்லாமே அதுல வரும். இது மாதாஜி மச்ச அவதாரத்துல இருந்து ஆரம்பிச்சு எல்லா அவதாரமும் வரும் அப்படியே பாகவதத்துல. அவதாரங்கள் தானா அது? ஆமா, அது வரும். அது வந்து மச்ச அவதாரத்துல இருந்து ஆரம்பிச்சு எல்லா அவதாரமும், கூர்ம அவதாரம், அவர் எப்படி ஓகே. வந்தாரு, எப்படி பண்ணாரு, எப்படி என்ன நடந்தது, தேவர்கள், அது எல்லாமே இதுல பாகவதத்துல வரும். கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் புக்குன்னு பாகவதம்னா ஒண்ணு இருக்கு. கிருஷ்ணோட அது ஃபுல்லா வந்து வெறும் ஸ்டோரி. கிருஷ்ணர் பிறந்தது, வளர்ந்தது, எல்லாமே எங்க போனாரோ வந்தாரு, அது எல்லா ஸ்டோரியும் அதுல இருக்கும். மாதாஜி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் புஷ்பா மாதாஜி வந்திருக்காங்க. அவங்கள கேளுங்க. அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஸ்ரீதேவி அவங்களுக்கு வந்து மாதாஜி. பாகவதம்னா என்ன, கிருஷ்ணாவுடைய புக்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை பத்தின விளக்கம் கேக்குறாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் வந்து திருவான்மியூர் இதுல ஸ்டால் போட்டாங்க. அங்க எங்க சிஸ்டர்ல டாக்டர் வந்து சேல் பண்ணாங்க. அதுல ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா புக்கு தான் மாதாஜி. பாகவதம் நினைச்சிட்டு கிருஷ்ணா புக்கு தான் கொடுத்தாங்க அவங்க. நான் சொல்றேன் மாதாஜி, எனக்கு லைவை என் பண்ண முடியல மாதாஜி. கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி அந்த மாதாஜி 3 எல்லாரும் கொஞ்சம் டாட் அமைதியா இருக்குல்ல, இருக்க அதை ஆஃப் பண்ண சொன்னாங்களா? 3 டாட்ஸ் உங்களுக்கு இருக்குல்ல, அதை ஆஃப் பண்ணிட்டு நீங்க போனீங்கன்னா லைவ்ல ஆஃப் பண்ண சொன்னாங்க அவங்க தாரணி மாதாஜி. அதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, எனக்கு லைவை வந்து ஸ்டாப் பண்ண முடியல. அவங்க எல்லாரையும் லீவ் பண்ண சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம். ஸ்ரீதேவி மாதாஜி தான் ஹோஸ்டா இருக்காங்க. அவங்க லைவ் அவங்க இது லைவ் கேன்சல் பண்ணி விடலாம்ல? மாதாஜி ஹோஸ்ட் மாதாஜி. அது ஸ்ரீதேவி என்னால பண்ண மாதாஜி. முடியாது மாதாஜி. இல்ல மாதாஜி, நீங்க எனக்கு அந்த தானே ஆப்ஷன் ஹோஸ்டா வரல. இருக்கீங்க. நீங்க ஒரே ஹோஸ்டா நிமிஷம் இருக்கிறீங்க, இருங்க. அதனாலதான் கேக்குறேன். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. நீங்க எல்லாம் பேசுனதெல்லாம் அங்க போகும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்னால வந்து இது பண்ண முடியல அங்க ஹோஸ்ட் ஆனதுனால. ஹரே கிருஷ்ணா. லைவ்ல போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. மாதாஜி அதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. ஒரு நிமிஷம். எல்லாம் என்ன ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னோட சைடுல பண்ண முடியல மாதாஜி. நான் ட்ரை பண்ணிட்டேன். எனக்கு அந்த ஆப்ஷன் காமிக்கல. ஹரே கிருஷ்ணா. நீங்க லீவ் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன். நான் ஸ்ரீதேவி மாதாஜி அவங்க சொல்றதை கேளுங்களேன். அந்த தாரணி மாதாஜி சொன்னாங்க, அவங்க இதுல வந்து 3 டாட் இருக்கும், அதை பிரஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லைவ் வந்ததுன்னா அதை ஆஃப் பண்ண சொன்னாங்க. மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி, சொல்லுங்க பேசுறது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க லீவ் ஆகுங்க, அப்ப நான் ஆயிடுவேன், நான் ஹோஸ்ட் ஆயிடுவேன். செட்டிங். நீங்க லீவ் ஆகுங்க மாதாஜி, நான் பேசுறது கேக்குதா? ஸ்ரீதேவி மாதாஜி, நீங்க லீவ் ஆகுங்க.
நீங்க மாதாஜி கோஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்க ரிலீவ் ஆயிக்கலாம் மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி மாதாஜி நீங்க கோஸ்ட் பண்ணுங்க, அப்புறம் அவங்க ரிலீவ் ஆயிக்குவாங்க. ஹரே கிருஷ்ணா. மற்றவங்களே லீவ் பண்ண சொல்லு.